நண்பர்களே, நம்ம நேற்று வீடியோ பார்த்தோம்ல, ஒரு நெல் வயலை நல்லா காமிச்சிருந்தேன். கொஞ்சோண்டு முழுக்கிற மாதிரி இருந்தது. அந்த நெல் வயலை பாருங்கள். இப்போ எந்த அளவுக்கு மூடி இருக்குன்னு பாருங்களேன். இந்த நெல் வயலில் வந்து நெல் இங்கே இல்லை, ஆனால் உள்ள நெல் இருக்குது. இந்த பாருங்களேன், இது வந்து சிஆர் நெல். இந்த தெளிச்சிருந்த நெல் வந்து சிஆர் நெல். இது உள்ளே எனக்கே எப்போ நேற்று காமிச்சிருந்தது அந்தளவுக்கு இருந்தது. இப்போ அதை விட தாண்டி தான் இருக்குது. எவ்வளோ அழி இருக்குது பாருங்களேன். இந்த பாருங்களேன், ஒரு நெல் வந்து எவ்வளோ அழகாக இந்த வேரும் பாருங்கள் எப்போ இருக்குது. வேரும் மட்டும் ஒரு 3 வேர் பச்சையாக இருக்குது. பாக்கி எந்த தூரத்துக்கு அழி இருக்குது பாருங்களேன். இவ்வளோ தூரமெல்லாம் அழகுனா வந்து நெல் சாகுபடியே இந்த நெல் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த இடத்துல உள்ளது எல்லாமே நாசமாகிடுச்சு. அவ்வளோ இதில் வேறு மழை வேறு பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நசன்னு வேறு தூரிக்கிட்டு இருக்குது. இப்போ மழை தூரிக்கிட்டு இருக்கு. மறுபடியும் இப்போ மழை ஆரம்பிச்சிடும். மழை ஆரம்பிச்சதுன்னா அவ்வளோ இங்கே தெளிச்சிருந்த எல்லா பயிருமே நாசி ஆகிடுச்சு. இதில் ஒரு 10 வேலி நிலம் இருக்கும். அந்த 10 வேலியில் வந்து இங்கே ஒரு 5-6 வேலி நிலத்தில் வந்து ஒன்றுமே இல்லை. இந்த நெல் வயல் வந்து எல்லாமே அழுகிருச்சு. இது வந்து கல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது 120 125 நாள் கொண்டது. இதுவும் பாருங்கள், இது பயிரை பிடுங்க பார்த்தா பயிர் கட்டாயி அப்படியே வருது. இது அவ்வளோ இங்கே இருக்க பாருங்கள், இந்த பயிரெலாம் எல்லாமே அழுகிடும். ஏன்னா அது கூட வேரோட வந்துச்சு. இது வந்து அழுகிருச்சு. மொத்தம் இங்கே ஒரு 15 ஒரு 10 தான் 10 வகையான நெல் சாகுபடி பண்ணியிருக்கு. அதை பாருங்கள். அந்த சாவித்திரி சிஆரில் வந்து சாவித்திரின்னு சொல்லுவாங்க. 140 160 நாள். கல்ச்சர் வந்து 120 135 நாள். ஆந்திரா கல்ச்சர் வந்து 120 140 நாள். ஆடுதரம் 38ங்கிறது 140 நாள். 43 வந்து 130 நாள். ஏடிடி 42ங்கிறது 110 நாள். அம்பாசமுத்திரம் வந்து 100 140 நாள். வெள்ளை பொண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க, 130 நாள். மாப்பிள்ளை சம்பா அது 150 நாள். கருப்பு நெல் அது 120 நாள். கருப்பு நெல் யாருமே அதிகம் விரும்பி சாகுபடி பண்ண மாட்டாங்க. ஆனால் அவங்க சாப்பிட்றதுக்குன்னு சாகுபடி பண்ணாங்க. அது எப்பாட்டுக்கு நல்ல நெல் கருப்பு நெல். அப்புறம் இந்த இருக்கு பாருங்க, இந்த வயலில் அப்படியே என்னமோ காலில் குத்துருச்சு. என்னமோ காலில் குத்துருச்சு. இந்த பாருங்க, ஊரில் உள்ள கொள்ளையெல்லாம் நான் விசிட் பண்ணிட்டு வந்துட்டேன். போய் கடைசியில் என் கொள்ளையை பார்த்து அந்த பாருங்க எப்படி உடச்சிட்டு போயிருக்குன்னு பாருங்களேன். அப்படியே அந்த இடத்துல 2 பாலம் போட்டு வச்சுருந்தோம். அந்த 2 பாலம் உடச்சிட்டு போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 100-120 மூட்டை மண் அடிக்க வச்சுருந்தோம். அந்த இடத்துல உடச்சிட்டு போகணும். ஒரே நாள் மழை தாங்க. எப்பா இந்த அளவுக்கு உடச்சிட்டு போகணும் எதிர்பார்க்க. நான் வந்து தண்ணியை திறந்துடும் அப்படின்னு தான் வந்தேன். இந்த மூட்டை வச்சு அடிச்சிருக்கு, தண்ணியை திறந்துடும்ட்டு வந்தேன். இங்கே வந்து பார்த்தா கடைசியில் எல்லாமே உடச்சிட்டு போயிடுச்சு. எங்களுக்கும் நெல் சீர நெல் தான், ஆனால் அந்தளவுக்கு சரியில்லை. எல்லாம் சீர் செய்யணும் மறுபடியும் அப்படின்னா அங்கே வந்து பயிர் எடுத்தாந்து கொண்டு வந்து இங்கே நடணும். அதுக்கு வேறு செலவு வேறு இருக்கா. எப்போ ஒன்றும் செலவுன்னு மாறி போயிட்டுருக்கே தவிர, ஆனால் வந்து வருமானத்து வழியே காணும். என்ன பண்ணுறது, நம்ம தலையெழுத்து இப்போ இருக்குது அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதான். இதில் வேறு 5ஆம் தேதி வரையும் மழை உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னையிலேருந்து இன்னும் ஒரு 3 இன்றைக்கி தேதி 28 29 கனமழை நான் வந்து போயிட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிறகு பார்ப்போம் எப்படி மழை பெய்யுது அப்படிங்கிறது. அந்த மழையை பார்த்துக்கிட்டு தான் நாங்களும் மறுபடியும் எல்லாம் பண்ணணும். இதுவரையும் வந்து இதுக்கு செலவு பண்ணது கிட்டத்தட்ட 7-8 ரூபா செலவு பண்ணியாச்சு. மறுபடியும் இதை கட்டுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஊரில் உள்ள தண்ணி ஃபுல்லாக இங்கே என் கொள்ளையில் தான் வடியுது. நான் போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டேன் எல்லா இடத்துலையும். ஊரில் உள்ள தண்ணி ஃபுல்லாக என் கொள்ளையில் தான் வடியுது. அதனால் நான் மறுபடியும் கட்டுறங்கிற பிளானே என்கிட்ட கிடையாது. எங்கள் அப்பா கட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கட்டுறங்கிற பிளானே கிடையாது. எவ்வளோ நாளும் இந்த இடத்துல இது பண்ண இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்து போகும். அந்தளவுக்கு போகட்டும். அதுக்கு பிறகு அதை முடிச்சுக்கிட்டு தான் இது தண்ணியெல்லாம் வெளியான பிறகு குளத்துக்கு போன பிறகு தான் அடுத்த சாகுபடிக்கு என்ன பண்ணணுங்கிறதே பிளானு. 2வது, இந்த இயற்கை வந்து ரொம்ப டிஸ்டர்படுத்துது. இருந்தாலும் பயிர் நல்லா வந்திருக்கு. ஆனால் நல்லா வந்தாலும் பார்க்குறதுக்கு வந்து பச்சையாக தெரியுது. பாதி பாருங்களேன், இங்கே பாருங்கள், இந்த என்னோடய கொள்ளையில் உள்ளது. அப்பா இங்கே பாருங்களேன், இதுலேயும் பாருங்களேன், 100க்கு 80-90% வந்து அழுகிருச்சு. பாக்கி 10% தான் அந்த பயிர் இருக்குது. அது இந்த தோவை வந்து ஒரே நாள் ஒரு வெயில் இறைச்சிது அப்படின்னா ஒரே நாளில் காஞ்சிரும். இந்த பச்சையாக இருக்குது பாருங்களேன், இந்த கட்டாய் வருது பாருங்களேன். இந்த வெள்ளை இருக்குது பாருங்கள், வெள்ளை தான் வந்து உயிர் உள்ளது. இந்த வேறு பாக்கி எல்லாம் வந்து கட்டாய் வருது. இதுவும் 55 நாளோ 56 நாளோ ஆக போகுது. இதுவும் வர்றது வாய்ப்பு கிடையாது. இனிமேல் என்ன பண்ணுறதுன்னு தான் புரியல. மறுபடியும் வந்து எல்லாம் முடிஞ்சு தண்ணியெல்லாம் கொள்ளையை விட்டு வெளியாகி குளத்துக்கு போன பிறகு தான் அடுத்து என்ன பிளான் பண்ணுறங்கிறது முடிவு பண்ணிருக்கேன். அது வரையும் வந்து தண்ணி போகிறபடி போகட்டும். இங்கே பாருங்கள், இந்த இடத்துக்கிட்ட பாருங்கப்பா, பெரிய மீன் ஓடுதுப்பா. வயிற்றுச்சல் எங்கே மீனை பார்க்குறது. இந்த பாருங்க, இங்கே இந்த இடத்துல ஒரு பாலம் போட்டிருக்கேன். அதுமாரி அந்த இடத்துல ஒரு பாலம், 2 பாலம். அந்த பாலத்தை காணும். இந்த ஒரே ஒரு பாலம் தான் இங்கே இருக்குது. பாலத்தை திருடிட்டு போட்டாங்களா நைட்டுன்னு தெரியல. இவ்வளோ தூரம் தூக்கிட்டு போகிறதும் வாய்ப்பு இல்லை.